Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் ஜெனி ஸ்டேஸ் கிவிங். தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்க்குறீங்கன்னா என் பேர் ஜெனி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குயிக்கான ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் இந்த ஸ்நாக். ஸோ இந்த ஸ்நாக் செய்கிறதுக்கு தேவையானதுலாம் என்னென்னா பிரெட் அண்ட் மேங்கோ அண்ட் ஃப்ரெஷ் க்ரீம், இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா செகண்ட் வேவ் போயிட்டுருக்கு. ஸோ அவ்வளோ டெத்ஸ் அண்ட் ரேப்பிட் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்தியாவில் தான் த டாப் கேசஸ் ரெக்கார்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் தயவு செஞ்சு வெளியே போகிறத ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப வெளியே போகணுன்னா மட்டும் வெளியே போங்க. வெளியே போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் அண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். மாஸ்க் இல்லாமல் தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க. நமக்கும் ஃபேமிலி இருக்குது. ஸோ நார்த் இந்தியாவிலலாம் அவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ப்ராப்பரான ஒரு குட் பை சொல்ல முடியாமல் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம்னு நமக்கு யாராவது நடந்தால் தான் தெரியும். டச்வுட் நமக்கு யாருக்கும் நடக்கக்கூடாது. ஸோ அதுக்காக ப்ராப்பராக வெளியே போகும்போது ஃபேஸ் மாஸ்க், சானிடைசர், சோஷியல் டிஸ்டன்சிங் எல்லாமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது நான் ஆக்சுவலாக சும்மா ட்ரை பண்ணேன் என் வீட்டில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதையே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இது நான் யூடியூப்லேயோ வேறு இதுலேயோ நான் பார்க்கல. இது என்ன சொல்கிறது, நானே எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஸோ வாங்க போகலாம். மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கு மாம்பழம். தானானே தன்னானே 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 தானானே தன்னே நனே நா, தானானே தன்னானே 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 தானானே தன்னே நனே நானா. மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கு மாம்பழம். அழகான மாம்பழம், அல்வா போல மாம்பழம். உங்களுக்கு வேண்டுமா? இங்க ஓடி வாருங்க, பங்கு போட்டு தின்னலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேங்கோ நமக்கு நல்லாவே குக் ஆகி செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெட் டோஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். இந்த டிஷ் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. இது டிஷ்ஷுன்னு சொல்ல முடியாது, இட்ஸ் ஸ்நாக்ஸ். ஸோ மேங்கோ பார்க்கறதுக்கு அவ்வளோ யம்மியாக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது. இப்போது நம்ம மேங்கோ அந்த டிப்பை எடுத்து அந்த ப்ரெட் மேலே போடணும். போட்டு சாப்பிட்லாம். எனக்கு மேங்கோ ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. ஸோ அதனால் நான் எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மேங்கோஸ் போட்டுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ மேலே போட்டுக்கலாம். ஸோ இதை எடுத்து சாப்பிடும் போது எப்படி இருந்துச்சுன்னா, திருட்டுத்தனமா நக்கிட்டு இருக்கிறியா? இதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, ரொம்ப தவறான விஷயம். டேஸ்டாக இருக்குப்பா. அதுக்கா இப்படியா? போதும் கரண்டி இருக்கட்டும். ஸோ இட்ஸ் சச் அ சிம்பிள் டிஷ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த ஒரு வீடியோ பார்க்குறேன். Until then, bye bye from Jenny says bye.